ஏந்திரா. வணக்கம் மக்களே. வணக்கம் வணக்கம். கிணத்துல ஃபுல்லா தண்ணி ஊத்திட்டு அதுக்குள்ள பத்தி குச்சியை போட்டு நனைய வச்சுட்டு பத்த வச்சா பத்திக்காது. ஆனா அந்த குச்சியில பேச்சு தடவி நனைய வச்சு தொடச்சிட்டு பத்த வச்சா பத்திக்குதுப்பா. கண்ணாயிரம் எஸ் பாஸ். செஞ்சிடலாமா? செஞ்சிடலாம் பாஸ். குர்ரா கிணத்த. இந்தாங்க பாஸ். அடுத்தது தண்ணி. கண்ணாயிரம் தண்ணி கொடு. எஸ் பாஸ். அழகா ஊத்துறாரு. வெட்டிப்பெட்டி இங்கே இருக்கு. போட்டாச்சு. உள்ளே போயிடுச்சு. எத்தாச்சு. பற்ற வச்சா பற்றிக்கல. பேஸ்ட் கண்ணாயிரம் பேஸ்ட் கூட. இந்தாங்க பாஸ். நான் பல் தேய்க்கிற பேஸ்ட்டு. போதுமா? எடுத்துடலாமா? எடுத்து ஓகே பற்ற வச்சிடலாமா? பற்றிச்சு. அஞ்சிச்சு. ஃபேன் ஓடுதுப்பா. சக்ஸஸ்.